ரூபாய் 1,25,00,000 லேண்ட் ரோவர் டிஸ்பென்சர் புத்தம் புதிய கார் வாங்கிய முதல்வர் ஸ்டாலின். வெள்ளை நிறத்தில் கம்பீரமாக ஒரு பீஸ்ட் போல காட்சியளிக்கும் பிரம்மாண்ட காரில் கடந்த சில நாட்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முன்பை விட திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் தற்போது எளிதாக ஸ்டாலினை பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம், ஏற்கனவே ஸ்டாலின் பயன்படுத்திய காரில் அவர் உட்கார்ந்திருக்கும் போது முகத்தை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் தற்போது ஸ்டாலினை கிட்டத்தட்ட முழுவதுமாக பார்க்கும் வகையில் அந்த கார் இருக்கிறது. ஸ்டாலினை பார்க்க காத்திருக்கும் பலரும் அவரை பார்த்த பிறகு அவர் வந்தது என்ன கார் என்றுதான் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்ற சில காலம் ஸ்டாலின் ரேஞ்ச் ரோவர் காரில் பயணித்துக் கொண்டிருந்தார். ஆனால் திருவண்ணாமலை அருகே கார் சிறிய அளவில் ஒரு விபத்தில் சிக்கியதை தொடர்ந்து அந்த காரை மாற்றி டொயோட்டோ லேண்ட் குரூசருக்கு மாறினார் ஸ்டாலின். அப்போது முதலமைச்சராக பதவியேற்றது வரை லேண்ட் குரூசர் காரில்தான் பயணித்துக் கொண்டிருந்தார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, சசிகலா போன்றோரும் இந்த லேண்ட் குரூசர் காரைத்தான் பயன்படுத்தினர். இந்த நிலையில்தான் திடீரென காரை மாற்றியுள்ளார் ஸ்டாலின். ஸ்டாலின் தற்போது புதிதாக பயன்படுத்தும் கார் லேண்ட் ரோவர் நிறுவனத்தைச் சேர்ந்தது. டிஸ்பென்சர் எனும் மாடலைத்தான் ஸ்டாலின் பயன்படுத்தி வருகிறார். இந்த டிஸ்பென்சர் மாடல் அறிமுகம் செய்யப்பட்ட போது கார் பிரியர்களுக்கு ஆஸ்தான காராக விளங்கியது. பிறகு திடீரென டிஸ்பென்சர் மாடலை லேண்ட் ரோவர் நிறுவனம் நிறுத்தியது. ஆனால் அதன் பிறகு மார்க்கெட்டில் ஏற்கனவே விற்பனையான லேண்ட் ரோவர் டிஸ்பென்சர் கார்களுக்கான மவுசு அதிகமானது. இதனால் பழைய கார்களை புதிய காரின் விலையை கொடுத்து சிலர் வாங்கினர். இதனை அடுத்து டிஸ்பென்சரை மறுபடியும் களம் இறக்கியுள்ளது லேண்ட் ரோவர் நிறுவனம். இந்த டிஸ்பென்சர் காரைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வாங்கியுள்ளார். பிரிட்டன் தயாரிப்பான இந்த காரின் விலை இந்திய மதிப்பில் சுமார் 1.25 கோடி ரூபாய், அதாவது ஆன் ரோட் பிரைஸ். இது முதலமைச்சர் ஸ்டாலின் வாங்கியிருப்பது டிஸ்பென்சர் மாடலில் ஹை எண்ட் என்கிறார்கள். இந்த காரின் சிறப்பம்சமே பாதுகாப்பு அம்சங்கள் தான் என்கிறார்கள். விபத்திலிருந்து காப்பாற்றும் அத்தனை வசதிகளும் இந்த காரில் உள்ளன. உதாரணத்திற்கு, தேசிய நெடுஞ்சாலையில் கார் வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது முன்னால் செல்லும் கார் வேகத்தை குறைத்தால் கூட அதற்கு ஏற்ப ஓட்டுநரின் கட்டுப்பாட்டையும் மீறி டிஸ்பென்சர் கார் ஆட்டோமேட்டிக்காக வேகத்தை குறைத்துவிடும். இதேபோல நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது டிஸ்பென்சரை உரசுவது போல் பக்கவாட்டில் ஏதேனும் காரோ வாகனமோ வந்தாலும் வேகத்தை குறைத்து பின்வாங்கும் தன்மை இந்த புதிய காருக்கு உள்ளது. இதேபோல் சென்னை போன்ற பெருநகரங்களில் பயணிக்கும் போது போக்குவரத்து நெரிசலுக்கு ஏற்ப காரின் வேகம் இயல்பாகவே மாறும் என்கிறார்கள். தேவை என்றால் காரின் முன்பக்க கண்ணாடியில் நாம் செல்லும் வேகம் மற்றும் மேப்பை பார்க்கும் வசதி டிஸ்பென்சர் கார் கொண்டுள்ளது. காருக்குள் இருக்கும் போது உள்ளே உள்ள காற்றின் தரத்தை மேம்படுத்தும் வசதி இந்த காரில் உள்ளது. அதாவது காற்றை சுத்தம் செய்து தூய்மையான காற்றை சுவாசிக்க காரில் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் ஏசி வசதி மட்டுமல்ல, குளிர்காலத்தில் காருக்குள் ஹீட்டர் வசதியும் உள்ளது. மற்ற கார்களைப் போல் அல்ல, நாம் அமர்ந்திருக்கும் சீட்டின் மூலம் இந்த ஹீட்டர் வசதி கொடுக்கப்படும். இதனால் குளிரை நாம் உணர முடியாது. இதேபோல் காரின் ஹெட்லைட் வெளிச்சத்திற்கு ஏற்ப ஆட்டோமேட்டிக்காக ஒளிரும் தன்மையை கூட்டவோ குறைக்கவோ முடியும். எதிரே வரும் காரின் ஹெட்லைட்டின் வீரியத்திற்கு ஏற்ப இயல்பாகவே டிஸ்பென்சர் காரில் ஹெட்லைட் வீரியம் குறைத்துவிடும் அல்லது அதிகரிக்கும். இப்படி ஏராளமான வசதிகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களுடன் வந்துள்ள டிஸ்பென்சர் காரில் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் எக்ஸ் நியூஸ் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்க.